நம்ம நாயை வாக்கிங் கூட்டிட்டு போனா ஒவ்வொரு இடத்தையும் விடாம மோப்பம் பிடிக்கும். அது ஏன்னு தெரியுமா? நமக்கு 6 மில்லியன் ஸ்மெல் ரிசெப்டார்ஸ் தான் இருக்கு. பட் நாய்களுக்கு 300 மில்லியன் ஸ்மெல் ரிசெப்டார்ஸ் இருக்கு. ஒரு இடத்துல மோப்பம் பிடிக்கிறப்ப அந்த இடத்துக்கு வேற எதுவும் நாய் வந்துச்சா, அது ஆணா பெண்ணா, இல்ல அதுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையான்ற எல்லா டீட்டெயில்ஸும் அதுக்கு தெரியும். நாயோட பிரெயின்ல வாசனை அனலைஸ் பண்ற பகுதிக்கு பேர் தான் ஆல்ஃபாக்டரி பல்ப். இது நம்மளை விட 40 மடங்கு பெருசு. அதனால தான் அவங்களுக்கு உலகம்ங்கிறது உருவங்களை விட வாசனையால் ஆனது. இந்த மாதிரி நிறைய ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ணுங்க தி சயின்ஸ் உலகம்.